ஹலோ எவ்ரிவன், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இல்லை, நான் கேட்டேனா இல்லை ஏர்போர்ட் பார்க்க ஏர்போர்ட் மாதிரி இருக்கும். ஆனால் மெட்ரோ ஸ்டேஷன் துபாயில் என்ன மெட்ரோ ஸ்டேஷன்னா இது எக்ஸ்போ 2020. இது 8 பிரின்சிபல்ஸ் ஆஃப் துபாய்னு போட்டுருக்காங்க. யூனியன் இஸ் த ஃபவுண்டேஷன், நோ ஒன் இஸ் அபோவ் த லா, வி ஆர் எ பிஸ்னஸ் கேப். துபாயோட ரூல் அதை சைன் போட்டிருக்காரு. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் மாறின எப்படி இருக்கும்? வாவ், துபாய் எக்ஸிபிஷன் சென்டர் என்ட்ரன்ஸே வேறு மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியல, என்னமோ சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. போக போக நம்மளை பார்ப்போம். ஹாய் மக்களே, நம்ம ஏன் இங்கே எக்ஸ்போ 2020 இன்றைக்கி வந்தோம்னா, இந்த ரம்ஜான் மந்தில் எக்ஸ்போ 2020 ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்ன ஸ்பெஷல்னு ரிவீல் அவளுக்கு கூட நான் ஒன்றும் பண்ணலை, உங்கள் கூட சேர்த்து அவளுக்கு நான் சேர்த்து ரிவீல் பண்ணுறேன். அதாவது ரமடான் மந்த்துக்கும் எக்ஸ்போ 2020க்கும் என்ன சம்மந்தம்னா, இங்கே ஒரு கெனான் வச்சுருக்காங்க. கெனான்னா உங்களுக்கு தெரியல, அந்த பீரங்கி, அது ஃபயர் பண்ணுவாங்க. ஏன் ரமடான் மந்தில் ஃபயர் பண்ணுறாங்க, எதுக்கு ஃபயர் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்க்க தான் இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக நான் எக்ஸ்போ 2020 அப்போ வந்தப்போ நம்ம இந்தியன் ஃப்ளாக்லாம் அங்கே இருந்தது, நான் பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் இப்போது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், தெரியல. கண்டுபிடிச்சா தான் பார்க்கணும். இந்தியன் ஃப்ளாகா? ஆமாம், அதெல்லாம் கூட இங்கே இருந்தது. என்ன பண்ணுவாங்க? பீரங்கி டம்மான்னு எடுப்பாங்க. ஐயோ, நம்ம மேலெல்லாம் படாதா? அதெல்லாம் படாது. பயமா இருக்கு எனக்கு. ஒன்றும் ஆகாது. ஓகே, இவ்வளோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே ஆகாது. ஏ கம் கம் கம். எங்கே போய் நிற்கணும்? ஃபோட்டோ கூட எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க கூட. அவங்க கூட நின்றா? ஆமாம், அதான் எல்லாரும் எடுத்துட்டு இருக்காங்க. இண்டிவிஜுவல் எடுத்துக்கலாமா? யாரும் எடுப்போம் நம்ம ஃபோட்டோவை? அவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, யாராவது எடுத்து கொடுப்பாங்க. பார்க்கலாம், நம்ம என்ன கேமரா கொடுத்து எடுக்க சொல்லுவோம், எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக ரம்ஜான் மந்தில் நான் ரொம்ப எக்ஸைட்டட். என்னன்னே தெரியல, முதல்ல பார்த்ததும் கிடையாது. வெரி நைஸ். நம்ம ஃபுல்லாக போய் இந்த ஊர் போலீஸ், இந்த ஊர் போலீஸோட வெஹிக்கிள். 2 வெஹிக்கிள் பார்த்துட்டீங்க. 3ஆவது வெஹிக்கிள் ஒன்று காட்டுறேன். இது வந்து BMW. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, துபாயில் போலீஸ் வெஹிக்கிள் லக்ஸுரியாக தான் இருக்குன்னு. அந்த மாதிரி BMW. ஆக்சுவலாக இது ஃபுல் ஈவெண்ட்டுமே ஆர்கனைஸ் பண்ணுறது யாருன்னா துபாய் போலீஸ் தான். இங்கே போகிறீங்க யார் வந்திருக்கா? கியூட்ல. எல்லாரும் ரொம்ப டெடிகேட்டிவா இருக்காங்க. டெய்லி பண்ணுவாங்களா இதை? ரம்ஜான் மந்த் ஃபுல்லாகவே பண்ணுவாங்க. 30 நாள் இருக்குன்னா 30 நாளுமே இது பண்ணுவாங்க. அந்த பின்னாடி பாரு, அந்த பொண்ணு கியூட்டாக இருக்குல்ல. என்ன டிஸ்கஷன் பண்ணுவாங்க தெரியலையே. நீ வெடிக்கிறீங்களா, நான் வெடிக்கட்டுமா? ஓகே, ஆக்சுவலி இங்கே நிறைய குழந்தைங்களாம் இருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்படி கீழே லைனாக அழகாக பண்ணிருக்காங்க இந்த பக்கம். அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து மனசு ஓகே அப்படின்னு இருக்கு. ஓ, தே ஆர் கிவிங் ஃப்ளாக்ஸ் கைஸ். ஃப்ளாக் மாதிரி ஏதோ கொடுக்குறாங்க, பட் என்ன பண்ணணும் தெரியல. பட் மோஸ்ட்லி வந்து அவங்க எல்லாருமே குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இட்ஸ் ஓகே, ஸ்டே ஹியர். சொல்கிறாரு, காதை மூடுங்க, இல்லை காதை மூடுங்க. எனக்கு பயமா இருக்கு. நான் போய் பின்னாடி ஸ்டார்ட் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். அவ்வளோ வந்துட்டாங்க ஒரு. என்ன 2வது முறையாக 3வது முறையாக பண்ணிட்டு இருக்காங்க. இது எத்தனை ரவுண்ட் வருவாங்கன்னு தெரியல. يكون هنا على اساس انه
எங்கே போகிறாங்க ரெண்டு பேரும்? ஓ இவ்வளோ நின்ட்டாங்க. ப்ரொடெக்ஷன் கேங்க நினைக்கிறேன் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறது. ஐயோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது கொஞ்சம். ஓ மை காட், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காது முடிக்கும். ஏதோ ஒரு மியூசிக் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஸ்டாச்சு மாதிரி மாறிட்டாங்க. ரொம்ப பேட்ரியாட்டிக்காக இருக்க மாதிரி இருக்காங்கல்ல. ஏதோ மியூசிக் போட்டிருக்காங்கல்ல. இன்னும் புல்லட்டே அதில் லோட் பண்ணல. ஆனால் பாதி பேர் வந்து காதை மூடியாச்சு. அதில் நானும் ஒருத்தி. ஆக்சுவலி நிறைய கூட்டம் இருக்காங்க. பட் எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க. ஓகே, நான் மட்டும் தான் பயமாக இருக்கேன்னு நினச்சேன். எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாரும் பயந்துட்டு தான் இருக்காங்க. ஓ அவர் தான் சொல்கிறாரு. Starting. Everybody, close your ear. Come. Oh. Give me the bag. ஐயோ பயமாக இருக்கு. கைஸ் புல்லட் ரோல் பண்ணுறாங்க. டங்கு வேறு ரோல் ஆகுது. புல்லட் லோட் பண்ணிட்டாங்க. லோட் பண்ணியாச்சு புல்லட்டு. ஓ மை காட், திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு மேலே நான் பின்னாடி போனால் கீழே விழுந்துருவேன்னு நினைக்கிறேன். ஐயோ பயமாக இருக்கு. மேலே ஏற்றுறாங்க. ஓகே, நம்ம வந்து தைரியமாக இருக்கணும். ஓகே, அந்த பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்க பில்டிங் மாடியில் இருக்கவங்களாம் காதை பற்றிருக்காங்க. பக்கத்துலேயே நிற்கிறோம். உன் காது மூடவா? பரவாயில்ல. வா செம முடியல. ஓ மை காட், ஒரு புகை மூட்டமா இருக்கு. எனக்கு காது கேட்கல. காது போச்சு. அந்த அதிர்ச்சி பாத்தியா எப்படி இருந்தது? வா முடிஞ்சிருச்சு. ஒரு சுத்தமா காது கேட்கல. ஆக்சுவலா நமக்கு ஃப்ரீயா வாட்டர் பாட்டிலும் டேட்ஸும் கிடைச்சிருக்கு. எனக்கு உனக்கு நீ தான் வாங்கணும். பாத்தியா பாரதியார் என்ன சொல்லிக்கிறாரு? கூட வந்த குழந்தைய விட்டு போவது பாப்பான்னு சொல்லிக்கிறாரா இல்லையா? ரம்ஜான் அப்போ என்னென்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லீம் நண்பர்கள் காலையில் சூரியன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சு ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ஈவினிங் சூரியன் மறைஞ்ச அப்புறம் அந்த நோன்பை திறந்துட்டு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்போ காலைல சாப்பிட்ற ஃபுட்டு வந்து சுகர்னு சொல்லுவாங்க. நைட்டு சாப்பிட்றது இஃப்தார்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் நம்ம ஹோட்டல்ஸ் பார்த்துப்பீங்க. இஃப்தார் ஃபுட்னு ஃபேமஸ் பண்ணுறாங்க இல்லையா? அது வந்து ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணிட்டு சாப்பிட்ற ஃபுட்டு பேர் வந்து இஃப்தார்.
அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ரம்ஜான் ஏன் இந்த மாதம் கொண்டாடுறாங்கன்னா, முஸ்லீமோட கேலண்டரில் லூனார் கேலண்டர் அது பேர், அதோட 9th மந்த்தாக வந்து ரம்ஜான் மந்த். அதில் வந்து முஸ்லீமோட 5 pillars ஆஃப் ட்ரூத்னு ஒன்று இருக்குது. அதோட இதுதான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கணும், அதையும் ஒன்று அதான் அவங்க பண்ணுறாங்க. சரி, அப்போ ஏன் இதுக்கு என்ன சம்மந்தம்? பீரங்கிக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? இப்போ முன்ன காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஆக்சுவலாக இது வந்து எப்போ வந்ததுன்னா 10th century ஈஜிப்தில் வந்து அப்போ இருந்த அரசர்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ அவ்வளோ டெக்னாலஜி இல்லைல்ல. இப்போ தான் வந்து ரேடியோ இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ எதுவுமே கிடையாதுல்ல. மக்களுக்கு அந்த டைமிங் எப்படி நம்ம தெரிய வைக்கிறது? அதனால் என்ன பண்ணாங்க, இந்த ஃபயரிங் வந்து அரௌண்ட் 10 kilometers கேட்குமா. அதனால் அந்தந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு ஒரு கெனான் வச்சு பீரங்கி வச்சு அந்த ஃபயர் சவுண்டுனால அப்போ அவங்க மக்களுக்கு தெரியும், ஓகே இந்த டைமிங் வந்துருச்சு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ஃபாஸ்டிங் நம்ம வந்து பிரேக் பண்ணலாம், அதுன்னு தெரியும். இது எப்போங்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா, அரௌண்ட் 1960 அரௌண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க துபாயில். ஸ்டில் இதை இவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், துபாயில் ரொம்ப டெக்னாலஜி நிறைய இருக்குது. இருந்தாலுமே அவங்க கல்ச்சுரல் அதனால் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டு. அது அப்படியே வந்து இப்போ வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே மாறிடுச்சு. இப்போ ரம்ஜான் மந்தில் துபாய் வர்றாங்க, இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே நினச்சி இதை வந்து எல்லோரும் பார்க்குறாங்க. இவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஊர் மக்கள் மட்டும், லோக்கல் மக்கள் மட்டும் இல்லை, நிறைய ஊர் இன்டர்நேஷ்னல் பீப்புளெலாம் வந்து இங்கே பார்த்துருப்பாங்க, ஃபாரினர்ஸ் எல்லாம். ஆக்சுவலாக வந்து கெனானை பார்க்க இங்கே எக்ஸ்போ 2020 தான் வரணுமா, வேறு எங்கன்னா வரக்கூடாதா, வர முடியாதா, வேறு இடத்துல இல்லையா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட துபாயில் மட்டும் அரௌண்ட் 7 இடத்துல வச்சுருக்காங்க நினைக்கிறேன் பர்மனன்ட் கெனான்ஸ், இன்க்ளூடிங் புர்ஜ் கலிஃபா அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்குது. இந்த மாதிரி வந்து கெனான்லாம் பார்க்கணுன்னா நம்ம துபாய் மட்டும் தான் வரணுமா, யூஏ மட்டும் வர முடியுமா, வேறு எங்கேயும் இல்லையான்னா யூஏயில் வேறு எங்கே இருக்குது, ஷார்ஜாவில் இருக்குது, அபுதாபியில் இருக்குது, வேறு கண்ட்ரில்னால் சவுதியில் இருக்குது, ஓமானில் இருக்குது, கத்தாரில் இருக்குது. இந்த மாதிரி வேறு கண்ட்ரிலாம் கூட இது அவைலபிள். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து துபாய் போலீஸோட சிம்பிள் போட்டிருக்காங்க. பார்க்க புதுசாக இருக்குது. ஆனால் வந்து இது 1950 ஏதோ வந்து பிரிட்டிஷ் பீப்புள் மேட் பண்ண கெனான் தானே இது. ஆனால் இவங்க இன்னும் புதுசாக பார்க்க அப்படியே பளபளன்னு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இதை தான் அவங்க இது ரெண்டுத்தில் ஏதோ வந்து திருப்பினாங்க. அப்போ அந்த கெனான் அப்படியே மேலே ஏறிச்சு. எப்படி ஏறிச்சு, இது ரெண்டுத்தில் தான் பண்ணாங்க. அப்புறம் இந்த இடத்துல தான் அந்த பிரிஸ்டல் போட்டாங்க. எப்படி இருந்தது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்? ஆக்சுவலி ரொம்ப பயங்கரமாக இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எந்த அளவுக்கு வந்து சவுண்டு போடும் அப்படின்லாம். சும்மா நான் கத்துனதே பாதி வந்து எனக்கு 2 பக்கம் காது கேட்கல. எக்ஸ்போ சூப்பராக இருக்குது. அங்கே ஒருத்தர் காமிச்சிட்டு இருக்காரு. அவங்க போவோம், அவ்வளோதான், கிளம்பிட்டு இந்த மாதிரி வேறு எதனா ஈவெண்ட் புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, லாஸ்ட்டாக வந்து இந்த ஒரு வியூ பார்த்துக்கோங்க, செமையாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு. நான் போனால் தெரிவேண்ணா? கண்டிப்பாக தெரியும். போய் பாரு, தெரியுதா? நல்லா தெரியுது. போயிட்டாங்க. பாய்.